ஸோ ரெசிடென்ட் ஈவில் 4 ஆஷ்லியை நம்ம ரெஸ்கியூ பண்ணியாச்சு. ரெஸ்கியூ பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த ரூமில் இருந்தால் வெளியே வந்தோம். ஸோ அப்படியே போக வேண்டியதாங்க. ஏகப்பட்ட பேர் அங்கே எல்லாம் நிற்கிறானுங்க. அதனால் அந்த வண்டியை சுட்டோம்னா, இந்த வண்டி 4 பேர் மேலே ஏறினுச்சுன்னா எல்லாம் செத்துருவானுங்க. நம்ம அப்படியே போக வேண்டியதான். ஆக்சுவலாக இது வந்து நம்ம தனியாக வந்தோம். இப்போ அவளை ரெஸ்கியூ பண்ணிவிட்டு திரும்ப கூட்டிகிட்டு போகிறோம். ஏய், என்னடா அது தலை மலைக்குதுங்க. பேக்ரவுண்டு, அந்த பேக்ரவுண்டு மின்னல் பாருங்களேன், செம்மையாக இருக்குது இல்லை? பயங்கரமாக இருக்குது. PS2 இருந்தாலுமே பின்னாடி வந்து பேக்ரவுண்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். சரி போகலாம். துப்ப கன் அது அதெல்லாம் தேவையில்ல. இதில் எதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஒரு ஸ்பைனல் டைமண்ட் கிடச்சிருக்கு. இங்கேயும் இது போகும்போது இதில் எடுத்தோம்ல, இதில் 1100 இருக்குது. சரி, ஓகே. முன்னாடி போயிட்டே இருப்போம். இதுக்கப்புறம் என்னத்த செல்லர் இருக்கான், அது பையர் செல்லர் இருக்கான். சரி வேணாம், போகலாம். நம்ம முன்னாடி போயிட்டே இருப்போம். இதுக்கப்புறம் அடுத்த சீன் என்ன வருதுன்னு தெரியலையே. இல்லை இதோட நம்ம ஆஷ்லியை ரெஸ்கியூ பண்ணோமா என்னன்னு தெரில, பார்ப்போம். வந்தாச்சுங்க, நம்ம ஸ்டோரி ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சு. இதோட ஸ்டோரி முடியறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சேவ் பண்ணியாச்சு. சரி போகலாம். காயின்ஸ் தான் நிறைய இடத்துல எல்லாம் 900 காயின்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது கிடைக்குது. இப்படியே போகலாம். இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த இடத்துல தானே அந்த எல்லாம் வருவான கும்பலா. இப்போ எப்படி போகிறது? மேப்பில் இது இப்படி தான் காட்டுது. இந்த டெஸ்டினேஷன் இங்கே இருக்குது, நம்ம இங்கே இருக்கோம். ஸோ இது வழியாக தான் போகணும். அப்படின்னா அப்படியே நேராக போக வேண்டியதான். ஸோ இதுதான் பாதை. எங்கே இதுவாக தான் பாதை. இது இருட்டில் ஒன்றுமே தெரில. ஏய், இப்போ வச்சு தூக்கிட்டானுங்க பாருங்க. தூக்கிடுவானுங்க இந்த மாதிரி. எங்கடா தூக்கிப்பா விட்றா. கையில் ஒரு AK-47 வச்சுருக்கேன். பயம் இல்லாமல் இருக்கானுங்க பாருங்க. பின்னாடி எவனா வரான். எப்படி பின்னாடி வரதை கண்டுபிடிச்சான்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஆஷ்லி திரும்பி பார்த்தால, ஆஷ்லி அப்படி தான் எங்கேயா திரும்பி பார்ப்பா. ஸோ திரும்பி பார்த்தா யாராவது வராங்கன்னு அர்த்தம். அதை வச்சு தான் கண்டுபிடிப்பேன். இந்த மண்டை முளைக்கிறவனுங்க இப்படியே வரானுங்க. மண்டை முளைக்கிறவனுங்க வந்து, அதாவது அந்த தலையில் வந்து அந்த வைரஸ் வந்து இது தேவையில்லையே. எதுக்கு நான் பாட்டுக்கு ஒளிய வைக்கிறேன்? வாமா, ஒளிய வைக்க தேவையே இல்லை. நம்மளோட போயிட்டே இருக்கலாம். மேலே கூட ஒரு ப்ளூ இருக்குல்ல, ப்ளூ மெட்டாலியன் போட்டு தள்ளியாச்சு. அப்புறம் யாரா இருக்கீங்க வாங்கடா. இந்த மேலே 2-3 பேர் இருக்காங்க. பாறேன், குண்டே போட மாட்டேங்கண்ணே. எனக்கு குறி வைக்க தெரியலையா? பின்னாடி ஒருத்தவங்க.
நம்ம வந்து லைஃப் இப்போ இந்த ஃபஸ்ட் எய்டு கிட் போடுறோம்ல, அது வந்து எல்லோ, ரெட்டு, அப்புறம் வந்து க்ரீனு, இது 3 சேர்த்து போட்டோம்னா அந்த இந்த லைஃப் வந்து அப்கிரேட் ஆகும். அதாவது அந்த சின்ன சின்ன பாராக இருக்குல்ல, அது வந்து அப்கிரேட் ஆகும். நம்ம எல்லோ போடலை அப்படின்னா லைஃப் மட்டும் ஃபுல்லாகும். ஸோ அதான் விஷயம். ஆனால் இந்த இடம்லாம் குழப்பங்க, ரொம்ப குழப்பம். அதாவது எங்கிட்ட போகிறதுனே தெரியாமல் சில சமயம் நமக்கு டென்ஷன் ஆகிடும். பார்த்து தான் போகணும். கீழே ஒருத்தன் நிற்கிறான் நாட்டுக்கு, அவனை போட்டு தள்ளிடும். எல்லாத்தையும் மூடிடுவோம். நம்ம கை காலில் மாட்டி, நம்ம கை காலில் வந்து இவ்வளோ வேறு பிடிக்கணுமா? நம்ம கை கால் மாட்டுச்சுன்னா நம்ம லைஃபுக்கு வரணும். அதனால் பிக்கி பேக்கு. ஓ, நம்ம குனிஞ்சா மேலே போகலாட்டுக்கு. சரி, ஓகே. அந்த பக்கம் போய் கதவை திறப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பக்கம் பூட்டி இருக்கு, அதனால தான். ஓகே, அந்த கஷ்டப்பட்டு அந்த கதவை திறந்ததுக்கப்புறம் நம்ம இங்கே வந்துட்டோம். ஸோ 2 பேரும் அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். செல்லர் இங்கே இருக்கான். நம்மகிட்ட என்ன வாங்குறது, எல்லாம் தான் நம்மகிட்ட இருக்கு. நம்ம போயிட்டே இருக்கலாம். இது ஃபோன் வருது. Leon, I have some bad news. I'd rather not hear. Well, I'm afraid I have to tell you anyway. We've lost contact with the chopper. Someone must have shot it down, though we can't determine who. Great. We're prepping another chopper for you. Meanwhile, I want you to head towards the extraction point. Got it. என்கிட்ட ஒரு தப்பான நியூஸ் இருக்குது அப்படிங்கிற. தப்பான நியூஸ்னால் என்கிட்ட பேட் நியூஸ் ஒன்று இருக்குது அப்படிங்கிறேன். என்னன்னு கேட்டால், நாங்கள் அனுப்பிச்சி வச்ச சேப்பரில் பெட்ரோல் இல்லை. அதனால் நாங்கள் அனுப்பிச்ச சேப்பரில் பெட்ரோல் இல்லை. நிறைய பேர் வரானுங்க, ஏகப்பட்ட பேர். ஐயோ, ஆக்சுவலாக இந்த இடத்துல நிறைய பேர் வருவாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது நான் இன்ஃபினிட்டி இல்லாமல் சொல்கிறேன். ஏய், வேறு எவனும் எதுவும் எடுக்கிறான்டா. யாரா இவனா? World, eh? Well, I see that the president's equipped his daughter with ballistics too. How rude! And I don't believe there's any relevance with my figure and my standing. Who are you? Oh, excuse me, Your Highness. Perhaps the young lady might want to introduce herself first before asking someone his name. Her name's Ashley Graham, the president's daughter. Is she? Well, no, don't worry. She's cool. Never mind. There's supposed to be some kind of obvious symptom before you turn into one of them anyway. Look! Ashley, upstairs! Okay, it's game time. பாருங்கள், பிரசிடெண்ட் பொண்ணுன்னு தெரிஞ்சும் போய் அம்பளுக்குறான் பாருங்களேன். இது ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவளை நூல் விட்டு பார்க்குறான். அவனுக்கு எவ்வளோ லொல்லு இருக்கணும் பாருங்கள். எவனையுமே நான் உள்ளே விடலை. உள்ளே விடுறதுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டேன். ஷார்ட் கன் புல்லட் இருக்குங்க. உள்ளே விடலாமா இல்லை வேணாமா? வெளியே வச்சு சோழியை முடிச்சுடுவாங்க. ஆனால் காசுலாம் வீணாக போதுங்க. காசுலாம் வெளியே கிடைக்க பார்த்தீங்க இல்லை? அவனுக்கு உள்ளே வந்தால் தான் காசு கிடைக்கும். அப்போ தானே நம்ம ராக்கெட் லான்ச்சர் வாங்கலாம். இன்ஃபினிட்டி ராக்கெட் வாங்கலாம். இங்கேருந்தே எடுக்கலாம் மாட்டேங்க. பரவாயில்ல, கொஞ்சம் எடுத்துட்டேன். நான் எல்லாமே எடுக்க முடியல. காசு எடுத்துட்டேன். ஆனால் ஒரு 3 காசு இருக்குண்ணே வெளியே.
ஹேண்ட்கன் புல்லட்டு தான் கிடைக்குது. சரி இருங்க, அவனுங்களாம் உள்ள மேலே வர வைப்போம், இல்லைன்னா காசுலாம் வேஸ்ட்டாக போகுது. நீங்கள் கட்சின் ப்ளே ஆனதுக்கப்புறம் வெளியே போனோம்னா அந்த காசு அப்படியே இருக்குமா அப்படின்னு தெரியல. அதனால் என்ன பண்ணலான்னா, நம்ம இங்கே மேலே வந்து நின்றுக்கோம், அவனுங்களாம் மேலே வரட்டும், பேசிக்கோ. ஒருத்தனையும் வர வச்சு நம்ம போட்டுத்தரலாம். வாங்கடா, இதான் வந்துட்டாங்க. ஒருத்தன் தான் வந்தான். பார்த்தீங்களா, டம்முன்னு சவுண்ட் கேட்குது. ஆஷ்லி ஆக்சுவலாக இதில் தான் ஒளிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆஷ்லிஸ் ஹைடிங் இங்கே, அதில் தான் ஒளிஞ்சிருக்கா. நம்ம பார்ட்னரே மேக்ஸிமம் எல்லாத்தையும் சாவடிச்சிட்டாங்க, அதனால தான் யாரும் மேலே எல்லாம் வந்துட்டாங்க. இல்லை நமக்கு கன்று கொடுக்குறான் பாருங்க. எல்லாம் திரும்பி போயிட்டானுங்க, இன்னும் சமாளிக்க முடியல அப்படின்ட்டு திரும்பி போயிட்டானுங்க. So, what do we do now? Bridge I crossed to get here's out. So I guess we have no choice but to keep moving. I forgot something. You guys go on ahead. Louis,